மனிதனானவன் வெற்றி பயணத்தை துவங்கும் வேளையில் இப்படிப்பட்ட எண்ணங்களே தோன்றும். அந்த நேரத்தில் பலனற்ற தகவல் ஒன்று அவன் செவிகளை எட்டுமேயானால் அவன் இறைவனை தேடி அலைவான். மீண்டும் வெற்றி கிட்டியவுடன் இறைவனை மறந்து தன்னை உயர்வாய் எண்ணுவான். அவனுடைய முழுமையான நம்பிக்கை உண்மையில் இறைவன் மீதும் இருக்காது, அவன் மீதும் இருக்காது. ஓடிக்கொண்டே இருப்பான். காந்தாரத்திலிருந்து அஸ்தினாபுரம், அங்கிருந்து துவாரகை, துவாரகையிலிருந்து மகதம் என அவன் சதா அலைந்து கொண்டே இருப்பான். வெற்றியை ஈட்டுவதாய் அவனது ஹிருதயம் எண்ணலாம். ஆனால் வாழ்வென்பது சூதாட்ட மண்டபம் இல்லை என்று உணருங்கள்.